guys, welcome and welcome back to my channel. நீ நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே தெரிஞ்சிருக்கோம். in Penang, so பட்டர்ஃப்ளைக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சும்மா ஒரு லீவ் கிடச்சிருக்கு வருமே சொல்லி வந்திருக்கோம். நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம் டீ போல். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாப் வந்து நாங்கள் இங்கே பிசங் கோரங் சீஸ் வாங்க வந்திருக்கோம். ஏன் இங்கே மட்டும் ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் உங்களுக்கு வந்து டெமோ காட்டுறேன் எப்படி செய்கிறாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா இட்ஸ் கோன் பி லைக் ரேண்டம் vlog. இட்ஸ் கோன் பி ரேண்டம் vlog தான். ஸோ யாருமே வந்து எந்த ஒரு கண்டென்ட்டுமே எடுக்காதீங்க. ஸோ சும்மா நாங்கள் வந்து ஹீலிங் போட்டு பண்ணுவோம். ஸோ இதுதான் அந்த கடை, சூப்பராக இருக்கும். ஸோ யூ guys must have to try this. அதுக்கப்புறம் என்னங்க, சாப்பிட வேண்டியது தான். சாப்பாடு தானே வாழ்க்கை சொல்லிட்டு நல்லா கட்டுன்னு கட்டிட்டு நாங்கள் வரும்போது சாப்பிடுவோம். நிறைய சாப்பிட முடியலைங்க. ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் ஸ்நாக் மட்டும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் அடுத்த ஒரு பிளானுக்காக நாங்கள் அடை போட்டுக்கிறோம் அப்பா அம்மா கிட்ட. ஏன்னா அவங்க 2 பேரும் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் 2 பேருமே ஆர்கியூ பண்ணி ஒத்துக்க வச்சிட்டோம். ஸோ என்னன்னு கொஞ்சத்தில் பார்ப்பீங்க. much later. நம்ம ஃபுட் ரைஸ் பண்ணுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் இதில் ஒரிஜினல் வீடியோ எதுவுமே போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக அடுத்தனை பற்றி யோசி பண்ணிக்கிட்டு அடுத்த படகுல போகிற ஆளை கலாச்சிக்கிட்டு அடுத்த படகுல போகிற ஆளை கை காட்டிக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தோம். முக்கியமாக பாடல்கள் பாடிக்கொண்டே போய்கொண்டிருந்தோம். ஸோ நாங்கள் அப்படி தான் கொஞ்சம் ஜாலியாக போய்கிட்டு இருந்தோம் அந்த ஒரு மங்கி பீச்சுக்கு. ஸோ அதனால் நான் ஒரிஜினல் வீடியோ போடலை. போட்டால் வந்து அது நல்லா இருக்காதுன்னு தோணுச்சு, அதெல்லாம் போடலை. ஸோ வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னா தயவு செஞ்சு இதை போய் பாருங்கள். மங்கி பீச்சை பார்க்க சொல்ல, ஜஸ்ட் ஒரு போட் ரைட் எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்துடுவாங்க. போட் ரைட் முடியலன்னா தயவு செஞ்சு ஒரு பிணைங்கோ இல்லை ஒரு கடல் இருக்கிற இடத்துல போயிட்டு உக்காந்துட்டு வாங்க. ஸோ அது வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. போயிட்டு வந்த அந்த ஒரு பயணம் வந்து ஹீலிங் ப்ராசஸில் இருக்கீங்க, ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெஸ் அவுட்டாக இருக்கீங்க, ரொம்ப உங்களுக்கு டென்ஷனாக இருக்குன்னா நீங்கள் போக வேண்டிய ஒரு இடம் வந்து இதுதான் நினைக்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். வாழ்ந்துட்டோம். என்ன சாப்பிட போகலாம்? Stay tuned for more videos from my side and இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டான வீடியோஸ் அப்கமிங்கில் வருது. அண்ட் அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போயே எங்களுக்கு சொல்லிடுறேன் about Q&A. ஸோ stay tuned.